Hi guys, great to have you all back. எங்களோட ஆஃபீஸ் ஜர்னி 7:15க்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 40 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ண பிறகு ஆஃபீஸ் ரீச் ஆகிறதுக்கு 8 ஆகிடும். தென் ஸ்வைப் இன் பண்ணிவிட்டு வண்டியை பார்க்கிங்கில் போட்டு நெக்ஸ்ட்டு ஓடிசிக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்போ நாங்கள் போகிற இந்த வே வந்து ஜஸ்ட் வெஹிக்கல்ஸ்க்கு டைரெக்டாக பார்க்கிங் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பை பஸ் ஆர் வாக்கில் வரவங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆஃபீஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நான் ஜஸ்ட் ரீசன்ட் பிளான்ஸ் காமிச்சிட்ருக்கேன். இது இல்லாமல் பார்க்குற மாதிரி இன்னும் நல்ல நல்ல பிளேசஸ் எல்லாம் இருக்குது. அந்த பிளேசஸ் எல்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வியூ வந்து ஃப்ரம் 14th ஃப்ளோர். தென் ஒர்க்கெல்லாம் முடிச்சு 4:35 அந்த மாதிரி வீட்டுக்கு ஸ்டார்ட் ஆகிடுவோம். வீட்டுக்கு வரும்போது ஃபுல்லாக ரெயின். ஸோ ப்ளைன் பிரியாணி பண்ண அதோட ரெசிபியை ஆட் பண்ணியிருக்கேன். குக்கரில் ஆயில் அண்ட் கீ போட்டு அது சூடான உடனே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு தென் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். அகெயின் ஆனியன் கட் பண்ணது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். ஒன்ஸ் ராஸ்மல் போனதும் தக்காளி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். தென் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தென் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுலேயே புதினா கொத்தமல்லியை போட்டு அகைன் ஃப்ரை பண்ண விடலாம். காரத்துக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணி அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ண விட்டு நெக்ஸ்ட்டு வாட்டர் போட்டு வாட்டர் நல்லா கொதித்து வர்ற டைமில் அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் எல்லாம் நீட்டாக செக் பண்ணிவிட்டு தென் குக்கர் மூடி வச்சிடலாம். குக்கர் விசிலெல்லாம் வந்து நெக்ஸ்ட் கலந்து விட்டிங்கன்னா ப்ளெயின் பிரியாணி ரெடி.